ब्रह्म मध्य तू यव शक्ति तू येसु पिता प्रभु तू रुद्र विष्णु तू राम कृष्ण तू रहीमताओ तू वासुदेव को विश्व रूप तू नित्यानंद हरि तू अद्वितीय तू अकाल निर्भय आत्मलिंग शिव तू आत्मलिंग शिव तू ओम दत्सच्ची नारायण तू पुरुषोत्तम गुरु तू Thank you, Gomati. Now, as a host, I would like to invite Dr. Rupa Hari to offer the welcome address. A pleasant good morning to our distinguished guests, faculty members, and my dear students. It is such an overwhelming emotion to see all of you on this platform across the other end of technology due to your commitment to learning and enriching your life. It is my absolute honor to extend a warm word of welcome to each one of you. I hope that today inspires ideas and discussions around the ways that we can make our lives in these tough days of lockdown, pandemic, and social distancing. In that context, today, amongst us, we have Dr. Cynthia Mary Matthew, Professor and Head, Department of Social Sciences, Lady Doe College, Madurai, who will be delivering a lecture on fostering well-being in the time of pandemic. On the behalf of Center for Studies in Sociology, I would like to extend a special welcome to our speaker, Dr. Cynthia Mary Matthew. Welcome, ma'am. Before all this lockdown started, we all know that how this lecture series was an integral part of our academic activity and thereby to our life. When the lockdown in the wake of COVID-19 crippled our academic life, we sort of fought back by resuming our regular classes in the online mode, but had given up totally on other academic activities fondly pursued by our center until our revered director, Dr. R. Kumaran, Center for Studies in Sociology, came up with this idea of webinar, and we are here today experiencing a great occasion of learning. I extend a wholehearted welcome to Dr. R. Kumaran, Director, Center for Studies in Sociology, to this program. Welcome, sir. Next, I would like to welcome the coordinator of this program, Dr. Menaga, for whom this organizing web-supported guest lecture have been both exciting and challenging. Welcome, ma'am. On the behalf of Center for Studies in Sociology, I take immense pleasure to welcome our faculty members, Dr. Armuga Gandhi, Dr. Raja, and Dr. Rajangam, who all have been very supportive and encouraging as a team to realize this event in its present form. Welcome, all of you. I must admit that I am falling short of words to welcome the next section of people. The pillars of this program and our department are passionate and committed student community. I take it as an honor to welcome a bunch of vibrant young minds who have fought all the odds of technology and made themselves available to this webinar. A wholehearted welcome, my dear students. I also extend a very cordial welcome to the faculty members
and students from other departments and institutions to this program. Welcome all. On that note, I wish a great session for all of you. Thank you. Thank you so much, Mrs. Rupa Hari, for having given a beautiful introduction. It's a welcome. And I would like to also add to the welcome address by welcoming Dr. Gobindran from Vail University, who was very keen and who's been who was a faculty member in our own center a long time back, and he's also joined us. I would like to welcome him as well. Thank you so much. And now we'll move to the next agenda. I would like to invite Dr. Menaka to introduce the speaker to the students as well as to the audience. Dr. Menaka. Yeah, yes, sir. Good morning, all of you. I take great privilege in introducing today's virtual guest, Dr. Cynthia Mary Matthew, Professor of Psychology, Head, Department of Social Sciences, Lady Doc College, Madurai. Dr. Cynthia had her graduation, post-graduation, and doctoral studies in psychology at the Department of Psychology, Kerala University, Trivandrum, Kerala. Dr. Cynthia, who teaches psychology from the year 1988, nearly around 32 years. During these years, she served as the convener of college counseling unit for 20 years. And Dr. Cynthia played a role of chaplain of the college on two occasions for 2 years each. And also, she had been served as a dean of student services. And she has been heading the Department of Social Sciences, which offers an undergraduate program in psychology and sociology, and two postgraduate program in social work and psychology. The department is also offering PG diploma in counseling and psychotherapy. And Dr. Cynthia, who played an active role along with a team of members who introduced a value-based course, namely Healthy Transition from Adolescence to Adulthood, for the first year undergraduate students at LDC College. And also she had contributed to the initiation of the postgraduate program in psychology and PG diploma in counseling and psychotherapy. Really, Dr. Cynthia had contributed more to the upliftment of the Department of Social Sciences. On behalf of CSS, GRI, I wish success in all her endeavors. Thank you. Thank you so much for that wonderful word of introduction, Dr. Menaka. It was very crisp and very nice. Now, I would like to just join with all our colleagues and our wonderful student friends and also some guests from outside in inviting Dr. Cynthia ma'am. Before that, I'll just add a couple of words to the introduction that Dr. Menaka had already given. Cynthia ma'am has been an inspiration for a whole generation of students, including my own generation of students. I remember my sister herself was a student, and if someone really remembers the Department of Social Sciences, they only would the first word that would come to their minds is Cynthia ma'am. She's very, very student friendly, and she's been such a wonderful support to students who come from all backgrounds. She creates an environment of enablement and absolute facilitation for students to really, you know, discover themselves. And she's been a very passionate, committed psychologist as well. So her commitment to psychology knows no boundary, and she's really dedicated her life to promoting the very discipline of psychology and the sweetness of psychology to all the students, and the students are still tasting the sweetness of her efforts even today. And she's a very student-friendly person. She's a very inspiring speaker, and I'm very glad that she has agreed to be part of this program today, even though we gave her a very short notice. And I'm absolutely confident that our students will immensely benefit. With these few words, I would like to welcome and invite our honorable guest speaker, Dr. Cynthia Mary Matthew, to deliver her guest lecture. Thank you so much. Thank you. Thank you for all the good words.
Thank you, Kumaran, especially for the welcome, for the introduction. I really do not know whether I'll be able to stand up to the expectation, but I hope that there will be some meaningful exchange of insights today. It's not that that I know certain things and I am giving it to you. Maybe we can take this particular session as a reminder. There are certain things that we all know, especially as people coming from the background of social sciences. We know it through our life experiences, or we know it through our subjects of study. But still, when situations like this pose serious challenges in front of us, we are at a loss. So let us all take this as an occasion of a reminder. Just reminding ourselves that there are means and ways through which we can retain our well-being, irrespective of, despite of what we are facing. I hope all of you are able to listen to me, no problem. Yes, I'll continue. So what we thought of discussing today is this concept of well-being. I've given you a little explanation over there on the screen. Well-being is when individuals have the psychological, social, and physical resources they need to meet a particular challenge. The challenge can be psychological, social, or physical. Savale sandhikkiradhukku thevayana valangal. Andha valangal irundhadha nalvaazhvu adaiya mudiyum. Well-being adaiya mudiyum. Resources நம்மளுக்கு இல்லைன்னு இல்லை. We all have resources. But sometimes we come across situations, especially a situation like this, what we are in now, where we feel the challenge stands greater than the resources we possess. So that is where we'll need to think, do I have to build up my resources? The existing resource is not enough. When I realize that there is a gap between the challenge that is posed in front of me and the resource that I possess, this gap creates the stress. That is when we say, I am stressed. Some of us are stressed because of lockdown. Some of us are not. Some of us are stressed because of the realization of the coronavirus. When we read the news, when we see the numbers increasing, some of us are not. So it is this challenge resource gap that creates stress. And when there is stress, there is no well-being. When we have the resource to meet it, we really experience well-being. So we'll go by the three major dimensions of human living. I'm meaning the three major dimensions. There are other dimensions also. These are the three major dimensions where challenges come and where resources are required. The physical, the mental, otherwise the psychological, and the spiritual. Udal parimanam, mana parimanam, almiga parimanam. Idu moonume ore alavula mukkiyamanam. It's not that one is more important than the other. Onna innonna vida adhigama mukkiyamnu solla mudiyadhu. Ana sila neram enna aagumna, one dimension is more perceptible than the other. Onna vandu nammalala unara mudiyum, maybe paaka mudiyum, adanalu adu nammalku mukkiyama theriyudhu. Unara mudiyada parimanam nam avlava nam adu yosikkiradilla. But resources in all these dimensions are required when we need to face a challenge. Sometimes the challenge can be a physical challenge, but we may need a mental resource to face it. Now, if you look at the pandemic that we are facing now, in the real core sense of the word, it is a physical challenge.
there is this invisible virus which is not even a cell, which is not even a living organism, from what I have understood, though I am not a biologist. It can survive only in a cell. It's just a membrane and a genetic code, and it attacks human body. Actually, the challenge is physical, and most of the information that we get is how to take care of our body. But we equally need mental and spiritual resources because of the number of problems that this virus is creating. It's not just creating a physical challenge, it also challenges our mind and our spirit. So that is why we hear people saying, I'm feeling depressed, I'm scared, I'm dejected, I feel hopeless because of all that is happening. So we look into these dimensions. Number one, the physical. The physical dimension is the foundational dimension, the basic, the primary dimension. Physical dimension is the most perceptible dimension. Perceptible in the sense, see, we can see our body. We depend on these five senses, and the two most powerful are seeing and hearing. We can see, we can make, maybe when we tap our body on a surface, we hear. We have internal sensations. We experience maybe pain in some body parts. We sense our joints, our knees, our ligaments. So it is perceptible, unarakudiyad. பார்க்க முடியும், கேட்க முடியும், உணர முடியும். We have our somatic senses, bodily senses. So physical dimension அடித்தளமானது, உணரக்கூடிய. Physical is the most functional dimension. I am fundamentally a psychology teacher, but we always say psychology talks about the non-material mind, but the non-material mind can operate only through the material body. So body or the physical dimension is the functional dimension. So there is the physical, perceptible, external, and maybe the physiological, internal. So we go with a problem to a doctor. The doctor engages in diagnostic procedures to, in order to comprehend the physiological function. உடலியல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் எப்படி நடக்குதுன்னு நேரா கண்ணால பார்க்க முடியாது. குறிப்பிட்ட சில டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர்ஸ், மேபி அ ஸ்கேன். நவ் வி ஹாவ் அ லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்கேனிங், நோ மேக்னெட்டிக் ரெசனன்ஸ், பெட் ஸ்கேன். ஸோ விதவிதமான முறைகளை யூஸ் பண்ணி உடம்புக்குள்ள பிசியாலஜிக்கலா நடக்கிற செயல்பாடை கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த உடல் வந்து ரொம்ப முக்கியம். அடித்தளமானத உணரக்கூடியத அது செயல்படுது. அது செயல்படுதுனாலதான் நான், ஈவன் இன் சோசியாலஜி வி டாக் அபவுட் ஆர் ஐடென்டிட்டி, ஆர் சென்ஸ் ஆஃப் செல்ஃப், நான் அப்படின்னு நான் சொல்லும் போது முதல் முதல்ல என் கண் முன்னாடி வர்றது இந்த உடம்பு தான். என்னோட மனம்தான் நானன்னு உள்ள ஐடென்டிட்டியை உருவாக்குது. பட் ஸ்டில் this body remains very, very significant, very, very important. So இந்த உடம்புல வரக்கூடிய சில கன்சர்ன்ஸ் என்ன? நோய்கள், வியாதிகள், காயங்கள், சில ஆரோக்கியமற்ற நிலைமைகள். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது ஒரு நோய் பரவர ஒரு கிருமியை பத்தி தான், கொரோனா, COVID-19. விதவிதமான நோய்களை பற்றி நம்ம கேட்குறோம். ஸோ தட் இஸ் அ வே இன் விச் த பாடி கேன் கெட் அஃபெக்டட். ஆக்சிடென்ட்ஸ், இன்ஜுரி. ஒரு நோய் வரல, நெய்தர் அ பாக்டீரியா ஒரு அ வைரஸ் ஹஸ் அட்டாக்ட் மீ, பட் ஐ ஹர்ட் மை பாடி ட்ராவலிங் இன் அ வெஹிக்கிள் ஆர் சம் ஃபால் ஆர் சம் வே தே கேன் பி இன்ஜுரி.
இதை விட எல்லாம் ரொம்ப முக்கியமா இப்ப இருக்கிற ஒரு பிரச்சனை தான் ஆரோக்கியமற்ற நிலைமை, அன்ஹெல்தி கண்டிஷன்ஸ். கண்டிஷன் ஆகும்போது அது உடம்போட வாழ்க்கை பூரா அது இருந்துட்டே இருக்குது. ஹை பிளட் ப்ரெஷர் இஸ் அ கண்டிஷன், டயபெட்டிக்ஸ் இஸ் அ கண்டிஷன், சம் எண்டோக்ரைன் ஹார்மோன் இம்பேலன்சஸ் கண்டிஷன்ஸ். ஸோ இது மூணுமே முக்கியமான சில கன்சர்ன்ஸ், ஒரு விதத்தில் இல்லாட்டி இன்னொரு விதத்தில். இது எப்படி உருவாகுது? நம்ம உடம்ப பராமரிக்கிற விதம். ஈவன் நவ் வி நோ தட் இன் ஆர்டர் டு ப்ரொடெக்ட் அவர் செல்ஸ் ஃப்ரம் த கோவிட் 19 வைரஸ், the government and the health department is giving us a whole lot of instruction as to how to keep ourselves safe. Adanalad I wanted to give you that quote, take care of your body, it is the only place you have to live in. Ungal udale gavanithukollungal, neengal vaada vendiya ore idam idu dhaan. So eppadi gavanithukollalam? எஸ்பெஷலி நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்மளுக்கு தெரியும், 2 months of lockdown இந்தியா கவர்மெண்ட் கேவ் அண்ட் வி ஹவ் கான் த்ரூ தட். ஆனா லாக்டவுன் ஆரம்பிக்கும் போது இருந்ததை விட நம்பர் ஆஃப் கோவிட் 19 கேசஸ் ஆர் மச் மச் ஹையர், 70,000க்கு மேல போச்சு ஆல் ஓவர் இந்தியா. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, லாக்டவுன் இப்படி உள்ள இருந்த வைரஸோட எந்த கான்டாக்டும் கொண்டு வராம என்னால எந்த அளவுக்கு எவ்வளவு நாளைக்கு என்னையே பாதுகாக்க முடியும். ஸோ தட் இஸ் வேர் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபிட்னஸ் அண்ட் ஹெல்த். இந்த பிசிக்கல் டைமென்ஷனை, இந்த உடம்ப, என்னோட உடலியல் செயல்பாடுகளை நான் ஃபிட்டாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க வேண்டியது. அதுக்குள்ள சில வழிமுறைகள் இங்க எழுதியிருக்கு. ஐ நோ ஆல் ஆஃப் யூ நோ இட், இட்ஸ் நத்திங் நியூ. பீயிங் பிசிக்கலி ஆக்டிவ், நான் சொல்றதுனால நீங்க தப்பா நினைக்க கூடாது. இந்த காலத்துல யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கஷ்டம் நான் நினைக்கிறேன். எஸ்பெஷலி இப்ப லாக்டவுன் பீரியட் எல்லாம் வந்துச்சு, ரொம்ப போரிங்கா இருக்கு, வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லை, அடுத்து எப்போ கிளாஸ் திறக்கும்னு தெரியல, என்ன செய்ய வேண்டியதுன்னு புரியல. அதனால ஐ டென்ட் டு பிகம் மோர் இன்ஆக்டிவ், லெத்தார்ஜிக், மொனோட்டனஸ். ஸோ த மோர் வி ரிமைன் இன்ஆக்டிவ், வி ஆர் ஆக்சுவலி காசிங் ப்ராப்ளம்ஸ் ஃபார் த பாடி. ஐ வாஸ் ரீடிங் சம் மெட்டீரியல் அண்ட் தே செட் அப் டு 150 மினிட்ஸ் ஆஃப் மாடரேட் ஆக்டிவிட்டி பர் டே கேன் ரியலி keep your body fit. ana first time sollumbode 150 minutes an aarambikka koodadhu. nama seyra active ah sila vishayangala eedu padra oru palakkam nammalku illana konjam konjama aarambikkanum. we live in a culture where physical activity is done through paid measures, paid means. அது தேவையில்லை. எங்கேயாச்சும் போய் நம்ம காசு கொடுத்து ஜிம்முக்கு போனோம், அங்க போனோம், எங்க போனோம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில சுத்து வட்டங்கள்ல எதெல்லாம் விதத்துல நம்மளால ஆக்டிவா இருக்க முடியும். ஸோ உடல் ரீதியாக சுறுசுறுப்பா இருக்கிறது உடலை ஹெல்த்தியா வைக்கும். சூரிய ஒளிக்கு வெளிப்படுத்துறது, எஸ்பெஷலி யங் கேர்ள்ஸ் வித் concerns for complexion and all, no, we are very reluctant to expose ourselves to sunlight. But research related to COVID-19 says they have found some connection between levels of vitamin D in the body and our immunity. No edirpu sattiyum vitamin D. Vitamin D yoda greatest source is sunlight. And vitamin D நம்ம உடம்புல தேவை, vitamin C absorb பண்றதுக்கு. இந்த ஃப்ளூ மாதிரி உள்ளதுக்கு C நிறைய சாப்பிடுங்க, நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், வைட்டமின் சி உள்ள பொருட்கள் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா C உடம்புல அப்சார்ப் பண்றதுக்கு D தேவைப்படுது.
So vitamin D, a very, very important vitamin which is needed. So இதெல்லாம் சாதாரண முறையில நம்மளால செய்ய முடியும். சத்தான உணவை சாப்பிடணும். சத்தான உணவு விலை அதிகமான உணவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா சத்தான உணவுக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, சில நேரம் அதுக்கு நாய்க்கு நாவுக்கு எதிர்பார்க்கிற சுவை இருக்காது. சோ சுவையான உணவை சாப்பிடும் போது சில நேரம் அது சத்து இல்லாம போகலாம். ப்ரோபயோட்டிக், இந்த காலங்கள்ல நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், நிறைய பேருக்கு அது தெரியுமா இருக்கும். நம்மளோட பயிர் வகைகளை தண்ணியில போட்டு கொஞ்சம் முளைக்க வச்சு அந்த முளைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அதை சாப்பிடும் போது அதோட நியூட்ரிஷியஸ் லெவல் இஸ் வெரி ஹை. அப்படிப்பட்ட உணவை உண்ணுங்கள். COVID-19ல நம்ம திருப்பி திருப்பி கேட்கிற ஒரு விஷயம்தான், எஸ்பெஷலி ஃபேட்டாலிட்டி டெத் அப்படின்னு சொல்லும் போது, த லங் கொலாப்சஸ், லங் பலம் இல்லாம போகுது, லங் கொலாப்ஸ் ஆகும்போது இறந்து போறதுக்குள்ள சூழ்நிலை உருவாகுது. ஸோ உங்க நுரையீரலை பலப்படுத்துங்கள். அதுக்குள்ள நிறைய எக்ஸசைசஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. டெய்லி 5 minutes சம் பிரீதிங் எக்ஸசைஸ், பிக்கிங் அப் ஆன் யுவர் லங், மேக்கிங் இட் ஸ்ட்ராங். சில பேருக்கு ஏற்கனவே ஒரு ரெஸ்பிரேட்டரி கண்டிஷன் இருக்கலாம், ஆஸ்மேட்டிக், வீசிங் ட்ரபிள், அப்படிப்பட்டவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா நுரையீரல் பலப்படுத்துகிற சில எக்ஸசைசஸ் செய்யலாம். ரொம்ப அதிகமாக டெவலப்பிங் இம்யூனிட்டி. நீங்கள் எல்லாரும் பேப்பர் வாசிக்கும் போதும் COVID-19 சம்மந்தப்பட்ட ரிசர்ச் வாசிக்கும் போதும் கேட்டிருப்பீங்க, ஹர்ட் இம்யூனிட்டி. கம்யூனிட்டியா நம்ம இம்யூன் ஆனதுதான் இந்த வைரஸ்ல இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு அடிக்கடி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஸோ எப்படி அந்த இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தியை நம்ம வளர்த்தணும். ஸோ சின்ன சில விஷயங்கள் செய்யலாம், ஹாட் வாட்டர் கார்கிளிங், ஆர் ஸ்டீம் இன்ஹலேஷன், ஆர் டேக்கிங் சம் ஹாட் சூப்ஸ். நம்மளுக்கு சுத்து வட்டத்தில் உள்ள சில ஹர்ப்ஸ், துளசி இலை, மிளகு, மஞ்சள், பூண்டை, இதெல்லாம் இந்த வியாதியை குணப்படுத்துற மருந்து இல்லை. ஏதோ காரணத்தினால அந்த வைரஸ் எனக்குள்ள வந்தா அதை எதிர்க்கிற சக்திய எனக்கு இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தி கொடுக்குறேன். ஸோ தீஸ் ஆர் லிட்டில் திங்ஸ், நாட் ஓன்லி ஃபார் கோவிட், ஈவன் அதர்வைஸ். உடம்பை, ஐ வுட் லைக் டு கோ பேக் டு திட் கோட், உங்கள் உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ வேண்டிய ஒரே இடம் இதுதான். ஸோ உடலை கவனிக்கிறதுக்குள்ள சில வழிமுறைகள், ஸோ தட் இஸ் ஆர் ஃபிசிக்கல் டைமென்ஷன். ஏதோ கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? ஷால் ஐ ஸ்டாப் இட் ஹியர் அண்ட் சிட் நீடட்? No, ma'am, we can actually go ahead and we'll finish it, and then at the end of it, we can reserve it for questions, ma'am. Okay, all we'll continue. Okay, ma'am, we can continue. Yeah. So, fitness na enna, illati well-being enna enna, health na enna, and oru chinna statement inga koduthirukke. Vera oru varai vida sirappaga aarogyamaga irupadhe illa. முன்பிருந்ததை விட சிறப்பாக ஆரோக்கியமாக இருக்கு. ஸோ இதை கேட்டுட்டு இருக்கிற எல்லார்டையும், எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், எனக்கு ஒரு கேள்வி. நேத்து இருந்ததை விட, போன வாரம் இருந்ததை விட, போன வருஷம் இருந்ததை விட நான் ஆரோக்கியமா இருக்கிறேனா? நீங்க எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கிற பிராயம். ஸோ பிசியாலஜிக்கலி ப்ரோக்ரஷன் நடக்க வேண்டிய டைம். என்னோட ஆரோக்கிய நிலைமை, என்னோட நல்வாழ்வு நிலைமை எப்படி, முன்னாடி இருந்ததை விட பெட்டரா இருக்கா? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை வச்சு நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதுதான் ஃபிட்னஸுக்கு ஒரு க்ரைட்டீரியா அப்படி நம்ம எடுக்கலாம். அடுத்தது மென்டல் டைமென்ஷன். மென்டல் டைமென்ஷன் சொல்லும் போது முக்கியமா நம்ம மூணா அதை பிரிக்கிறோம். குக்னிஷன், அறிவாற்றல் அந்த பரிணாமம், எமோஷன் உணர்வு சம்பந்தப்பட்டது, வொலிஷன் இச்சை தன்னிச்சை சம்பந்தப்பட்டது. இன்னும் கொஞ்சம் விரிவா புரிஞ்சுக்கிறதுக்கு
கொக்னிஷன் சொல்லும்போது நம்ம ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம், அண்டர்ஸ்டாண்டிங், நோயிங், லேர்னிங், திங்கிங், டிசிஷன் மேக்கிங், பிளானிங், எல்லாமே கொக்னிஷன் சம்பந்தப்பட்டது. இமோஷன் உணர்வுன்னு சொல்லும்போது அது ரொம்ப சப்ஜெக்டிவ், அகநிலை சம்பந்தப்பட்டது. அனுபவம், இமோஷனல் எக்ஸ்பீரியன்சஸ் தான் நம்ம சொல்லுவோம். ஐ எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இமோஷன், அது எனக்கு ஒரு அனுபவம் ஆகுது. நிறைய நேரம் அந்த அனுபவம் வந்து வார்த்தையில என்னால ஷேர் பண்றது கஷ்டமா இருக்கு, ஏன்னா அது ஒரு அகநிலை அனுபவம், சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா இமோஷன்ஸ் வந்து ஒரு ஆக்ஷனுக்கு என்னை தூண்டிவிடும். நம்ம எக்ஸாம்பிளா சொன்னோம்னா, கோபம், சந்தோஷம், பயம், பதட்டம், எல்லாம் இமோஷன்ஸ். ஜெலசி, கியூரியாசிட்டி, எம்பாரஸ்மெண்ட், ஷைனஸ், வரி, இட்ஸ் அ லாங் லிஸ்ட் ஆஃப் இமோஷன்ஸ். ஸோ அந்த இமோஷன்ஸ அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை நம்மளோட மன பரிணாமத்தில் இருக்கு. வொலிஷன், அதர்வைஸ் வில், அதுதான் இச்சை. நம்மளோட எய்ம்ஸ் என்ன, கோல் என்ன, ஆப்ஜெக்டிவ் என்ன, விஷஸ், டிசையர்ஸ், எதை அடையணும்னு நான் நினைக்கிறேன். அந்த நினைப்புன்னு சொல்லும் போது கொக்னிஷன் தான், ஆனா அந்த அடையணும்னு உள்ள அந்த ஒரு ஆர்வம், ஸ்ட்ரெங்க், பொட்டன்சி ஆஃப் வாண்டிங் டு அச்சீவ் தட் கோல் ஆஸ் வொலிஷன். இது மூணும் கலந்தது தான் மென்டல் டைமென்ஷன். சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில சில ஆட்களை நம்ம சந்திச்சிருக்கலாம். இப்ப நம்ம சொல்லி முடிச்சோம் பிசிக்கல் டைமென்ஷன். அவங்களோட பிசிக்கல் டைமென்ஷன் வீக்கா இருக்கலாம், உடம்பு சம்பந்தமா வீக்கா இருக்கலாம், ஆனா அவங்க மன அளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அந்த வீக்கான உடம்பை கூட அந்த மனசால அவங்களால பலப்படுத்த முடியும். நிறைய ஸ்டடிஸ் ஆன் கேன்சர் சர்வைவர்ஸ், கேன்சர் நோய் உங்களுக்கு தெரியும், கேன்சர் சர்வைவர்ஸ்ல நடந்த நிறைய ரிசர்ச் இப்படி சொல்லுது, பீப்புள் வித் அ வில் டு லிவ், பீப்புள் வித் அ வில் டு ஓவர் கம், பீப்புள் வித் ஸ்ட்ராங் ஃபேத் இன் காட் சர்வைவ் பியாண்ட் கேன்சர். சயின்டிபிக் காரணங்கள் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனா மனசு வந்து உடம்பு நிலைமைக்கும் மேலாக சில நேரம் செயல்பட முடியும், நம்ம செயல்பட அனுமதிச்சேன. அதுக்கு ரொம்ப ரோல் எடுக்கிற ஒரு ஒரு டைமென்ஷன் தான் வொலிஷன். நம்ம சொல்லுவல்ல, ஷீஸ் அ பர்சன் வித் அ ஸ்ட்ராங் வில் பவர், ஸ்ட்ராங் வில். ஸோ இது மூணும் எப்படி நம்மளோட வெல்பீயிங் அஃபெக்ட் பண்ணுது, அதை நம்ம எப்படி சரிப்படுத்தலாம். இப்ப கூட இந்த COVID-19 சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் கேட்கும் போது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம நினைக்கும் போது, இந்த மூணு விஷயங்களும் எப்படி செயல்படுதுன்னு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கலாம். ஹவு டு யூ அண்டர்ஸ்டாண்ட் தீஸ் திங்ஸ், வாட் இஸ் யுவர் லைன் ஆஃப் திங்கிங், வாட் ஆர் யுவர் இமோஷன்ஸ், அண்ட் வாட் டு யூ டிசைட் டு டூ ரிகார்டிங் தட். All these are our mental dimensions. Mental well-being illa, absence of mental well-being. அதுக்கு மூணு முக்கியமான, இந்த மூணு பகுதிகளில் இருந்து நான் எடுத்திருக்கேன், மூணு முக்கியமான காரணங்கள். ஒன்று வந்து இரேஷனல் தாட் பேட்டர்ன்ஸ், பகுத்தறிவற்ற சிந்தனைகள், அன்கண்ட்ரோலபிள் இமோஷனல் எக்ஸ்பீரியன்ஸஸ், கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி அனுபவம், இல்லாட்டி முறியடிக்கப்பட்ட விருப்பங்கள், இச்சைகள், இலக்குகள். இது மூணும் ஏதாச்சும் விதத்துல இருந்துச்சுன்னா மென்டல் வெல்பீயிங் எஃபெக்டட் ஆயிருக்கு, இல்ல மென்டல் வெல்பீயிங் ஆப்சண்டா இருக்குன்னு. பகுத்தறிவற்ற சிந்தனை, அப்படிப்பட்ட சிந்தனைகள் எப்படி வரும், பகுத்தறிவற்ற சிந்தனைக்கு அடிப்படையா பகுத்தறிவற்ற பிலீஃப் இருக்கு, நம்பிக்கைகள் இருக்கு. இராஷனல் தாட்ஸ் அரைஸ் ஃப்ரம் இராஷனல் பிலீஃப்ஸ். Irrational thoughts and irrational beliefs are connected with rigid thinking patterns, rigidity,
நெகிழ்வில்லாம ரிஜிடா திங்க் பண்ணும்போது இரேஷனல் தாட் பேட்டர்ன்ஸ் உருவாகும். அதுக்கு விதவிதமான காரணங்கள் இருக்கலாம். சில நேரம் நம்ம வளர்ந்து வந்த சில சூழ்நிலைகள், நம்மளுக்கு கிடைச்ச சில அறிவுகள், அதெல்லாம் காரணமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வித்தியாசமா நம்மளால யோசிக்க முடியல, ரேஷனலா யோசிக்க முடியல, லாஜிக்கலா சிந்திக்க முடியல. லாஜிக்கல் வென் லாஜிக் ரேஷனாலிட்டி அண்ட் ரீசனிங் இஸ் ஆப்சன்ட் இன் அ பேட்டர்ன் ஆஃப் திங்கிங், தட் திங்கிங் பேட்டர்ன் கேன் நாட் லீட் டு வெல்பீயிங், இட் வில் ஒன்லி லீட் டு மென்டல் டிஸ்டர்பன்ஸ். அப்படிப்பட்ட திங்கிங் வந்து கண்டிப்பா அளவுக்கு அதிகமான உணர்வுகளை உருவாக்கும். அந்த உணர்வுகளை நம்மளால சந்திக்கவோ சமாளிக்கவோ கஷ்டமா இருக்கும். இந்த இரேஷனல் பிலீஃப் அண்ட் இரேஷனல் தாட், அத சம்பந்தமா நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, தெர் ஆர் டூ வெரி ஸ்பெசிபிக் தெராப்பிஸ் இன் சைக்காலஜி, தியரிஸ் அண்ட் தெராப்பிஸ், யூ கேன் ரீட் ஆன் தட். ஆல்பர்ட் எல்லிஸ் டாக்ஸ் அபவுட் a therapy called REBT, rational emotive behavioral therapy, and Aaron Beck, he talks about CBT, cognitive behavior therapy. In both these therapies, the foundational principle is how cognitive distortion can lead to emotional and behavioral disturbance, emotional disturbance and dysfunctional behavior. I'll repeat again, cognitive distortions. இப்போ நான் சொன்ன மாதிரி இரேஷனல் தாட் பேட்டர்ன்ஸ். ஸோ நம்ம யோசிக்கிற விதம் டிஸ்டார்டடா இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கறதே தப்பா தான் இருக்கும். தப்புன்னா நம்ம ஃபங்க்ஷனல் ஆக்குற மாதிரி இருக்காது. ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் த மாரல் ரைட் அண்ட் ராங். த ரைட் அண்ட் ராங் இஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எம் ஐ சீயிங் இட் லாஜிக்கலி, எம் ஐ சீயிங் இட் ரேஷனலி. சின்ன எக்ஸாம்பிள் இப்போ இருக்கிற பேண்டமிக்ல இருந்து சொல்றேன். COVID-19 உள்ள அந்த வியாதிய நம்ம ரொம்ப பயப்படுறோம். ஏன் பயப்படுறோம்? ஐயோ அந்த வியாதி வந்தா கண்டிப்பா நான் சத்து போயிடும். ஆனா உண்மையிலே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தா அப்படி தோணல. டெத் ரேட் இஸ் வெரி வெரி மினிமல். சோ லாஜிக்கலி ஸ்பீக்கிங் ஐ கேன் நாட் கன்க்ளூட் தட் இஃப் ஐ கெட் கோவிட் ஐ வில் டை. தட் இஸ் ஆக்சுவலி அன் இரேஷனல் தாட் பேட்டர்ன். அதுல லாஜிக் இல்ல. லாஜிக் இஸ் ஐ மே ஆர் மே நாட். வென் தட் இஸ் த லாஜிக், நேச்சுரலி மை இமோஷனல் எக்ஸ்பீரியன்சஸ் கேன் பி மோர் டாலரபிள். சோ தட்ஸ் வாட் ஐ செட் இன் த பிகினிங் அபவுட் கேன்சர் சர்வைவர்ஸ். கேன்சர் இஸ் அ ஃபேட்டல் டிசீஸ் மோஸ்ட் ஆஃப் த கேசஸ். பட் தேர் ஆர் சம் வெரைட்டிஸ் ஆஃப் கேன்சர் விச் இஸ் நாட். பட் தேர் ஹவ் பீன் பீப்புள் ஹூ ஹவ் ஃபாட் அகேன்ஸ்ட் இட் because they thought differently, they felt differently, and they acted differently. So சிந்தனைகள் பகுத்தறிவற்றதா இருக்கா, distortedஆ இருக்கா, illogicalஆ இருக்கா, rigidஆ இருக்கா? rigid thought patternஓட ஒரு example தான் I think that it must be like this. இப்படிதான் இருக்கணும். It should be like this. When we add must and should into our thinking, it becomes more and more rigid. கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி, கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி அனுபவங்கள் வரும்போது அந்த உணர்ச்சியின் அடிப்படையில நம்ம ஒரு செயல்ல ஈடுபட்டுட்ட அப்புறம்தான் நம்ம யோசிப்போம். யோசனை வரவே வராது. செயலுக்கு அப்புறம் யோசிப்போம், ஐயோ அப்படி செஞ்சிருக்க கூடாதே, அப்ப ஏன் நான் அப்படி செஞ்சேன், அந்த நேரம் என்னால யோசிக்க முடியல, உணர்ச்சி ஆளுகை செஞ்சிச்சு, the emotion controlled me and therefore I acted. That is not well-being. உணர்ச்சி வந்த யோசனைக்கு அடிப்படையா இருக்கிறது தான் வெல்பீயிங்க்கு ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி முறியடிக்கப்பட்ட விருப்பங்கள், இச்சைகள், செய்யணும்னு ஆசை இருக்கு. நிறைய யங்ஸ்டர்ஸ் சொல்ற ஒரு விஷயம் தான், ஐ நோ ஐ ஷுட் டூ இட், ஐ வாண்ட் டு டூ இட், பட் ஐ எம் அனேபிள் டு ஸ்டார்ட். ஆமா, நான் நினைக்கிறேன் செய்யணும் தான், ஆனா செய்ய முடியல, செய்யணும் தான் ஆனா செய்ய முடியல. தெரியுது
ஆனா அதுல ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு லேக் ஆஃப் வெல்பீயிங்கை காமிக்கும். சோ இது வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம், கொக்னிஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம். பகுத்தறிவுடன் சிந்தியுங்கள், ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் சிந்திக்கும் போது, சிந்தனைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நம்ம சிந்தனையில ஏற்படும் போது நம்மளை அறியாமலேயே சிந்தனைகள் மனசுல ஓடிட்டேதான் இருக்கும். சைக்காலஜி சொல்லுவாங்க நம்ம நம்மளோட சிந்தனைகளை மானிட்டர் பண்ணணும், தாட் மானிட்டரிங். I should be aware of what I am thinking and I should check whether I am engaging in rational thinking. சிந்தனையின் அடிப்படையாதான் நம்ம ஒரு முடிவு எடுப்போம். சோ அந்த முடிவுக்கு எடுக்கிற முன்னாடி நன்மை தின்மைகளை தீமைகளை மதிப்பிட்டு பார்க்கணும், ப்ராஸ் அண்ட் கான்ஸ் அனலைஸ் பண்ணணும். இதெல்லாம் செய்யணும்னா அந்த கொக்னிஷன் உள்ள அந்த டைமென்ஷனை நம்ம வளர விட்டாதான் அதை நம்மளால செய்ய முடியும். கொக்னிஷனல் டைமென்ஷனுக்கு கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய gift to the intelligence. We make use of our intellect to engage in thinking. So nammaloada intellectual potential valarra maadhiri ulla vishayangala nama eedu padanam, arivu learning, studying, even coming to a platform like this are all means of improving our intellectual capacity. So these are all interconnected. The more we engage in gathering knowledge, information, and then we analyze the information, we assess the information, we interconnect the informations, the pieces of knowledge that we have gained, we create our own insights. All this is engaging in the cognitive dimension. So pros and cons assess panni nama mudivugal edukkumbod ipo kuda inna oru varathila rendu varathila மேபி முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் நம்மளுக்கு வரலாம். லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கிளாஸுக்கு போகணும், வேலைக்கு போகணும், இந்த வியாதியோட த்ரெட் இருந்துட்டே இருக்குது, நாம எப்படி செய்ய போறோம். விவேகமான முடிவுகள் இதுல மட்டும் இல்ல, ஈவன் வேற விஷயங்கள்ல நெகிழ்வான சிந்தனையில் ஈடுபடுங்கள் ரொம்ப முக்கியம். இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு கிளாசிக் டெபினிஷன் இருக்கு, அந்த டெபினிஷன் இப்படி போகுது. இட்ஸ் கிவன் பை அ மேன் நேம் டேவிட் வெஷ்லர். ஹி சேஸ் இன்டெலிஜென்ஸ் இஸ் அ குளோபல் கெபாசிட்டி டு திங்க் ரேஷனலி, டு ஆக்ட் பர்பஸ்ஃபுல்லி, அண்ட் டு டீல் இஃபெக்டிவ்லி வித் த என்வாயன்மெண்ட். ஸோ இன்டெலிஜென்ஸ் இஸ் ஃபண்டமெண்டலி அண்ட் எபிலிட்டி டு என்கேஜ் இன் ரேஷனல் திங்கிங். வென் வி என்கேஜ் இன் ரேஷனல் திங்கிங், வி ஆக்ட் பர்பஸ்ஃபுல்லி. And finally, he says, it is the ability to deal effectively with the environment. What is dealing effectively with the environment? சூழ்நிலைகளை சமாளிக்கிறது. எப்படி சமாளிக்கிறது? சக்சஸ்ஃபுல்லா சமாளிக்கிறது. சூழ்நிலைகள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. நான் வளர்ந்து வந்த சூழ்நிலை வந்து நான் இப்போ ஃபேஸ் பண்ற சூழ்நிலையை விட வித்தியாசமா இருக்கலாம். வித்தியாசமான சூழ்நிலைகள் வரும்போது அதே வித்தியாசமா சமாளிக்க எனக்கு முடியுதா? வித்தியாசமா in a different way. In a different way means I need to engage in a different thinking. That is flexible thinking. Flexibility of thinking is considered as the primary characteristic of intelligence and the foundational requirement of mental health. Inflexible thinking, it really leads to mental disturbance. So endha vishayathila ennala vyathyasama sindhikka mudiyala, ennala oru different perspective uruvaakka mudiyala, adhula nama nammalaye konjam storm pananum, konjam nammalaye challenge panni negilva sindhikkiradhukku na ennaye ஆயத்தப்படுத்தணும். சோ நெகிழ்வான சிந்தனையில் ஈடுபடும். இரேஷனல் பிலீஃப்ஸ் இருந்தா அதை கண்டிப்பா டிஸ்பியூட் பண்ணணும், அட்டாக் பண்ணணும், மறுக்கணும். எப்படி மறுக்க முடியும்?
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் டிரைவிங் லேர்ன் பண்ணி லைசன்ஸ் வாங்கிட்டேன். லைசன்ஸ் வாங்கி வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சேன், மேபி எ டூ வீலர். அந்த ஃபர்ஸ்ட் மந்த்ல ஐ மெட் வித் அன் ஆக்சிடென்ட். எனக்கு ஏற்பட்ட காயம் கொஞ்சம் அதிகமான பலமான காயம். அந்த பலமான காயம் ஏற்பட்டதுனால எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அந்த பயத்துல நான் ஒரு முடிவெடுத்துட்டேன், நான் வந்து நல்ல டிரைவர் கிடையாது. ஐ எம் நாட் எ குட் டிரைவர். ஐ கேனாட் டிரைவ் ப்ராப்பர்லி and therefore I am not going to drive again. So what is the belief there? I am not a good driver. I can't drive properly. Irrational belief. அதனால என்ன ஆகுது, நான் காசு கொடுத்து வாங்கின என்னோட டூ வீலர், கஷ்டப்பட்டு எடுத்த லைசன்ஸ், அதை பார்க்கும் போதே எனக்கு பயமா தான் இருக்கு. So எப்படி இதை டிஸ்பியூட் பண்ண முடியும்? How can I dispute this belief? I can logically dispute. எப்படி அந்த ஆக்சிடென்ட் உருவாயிடுச்சு, அந்த அளவுக்கு அதிகமான உணர்வுகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு யோசிக்கும் போது என்னால கரெக்டா அந்த காரணம் கண்டுபிடிக்க முடியுது. மேபி அந்த காரணம் வந்து ஒரு சைக்கிள்காரன் இடையில வந்துருச்சு, இல்ல நான் திடீர்னு அங்கிட்டு பார்த்தேன், ஏதோ ஒரு காரணமா இருக்கலாம். யோசிக்கும் போதே என்னால புரிஞ்சுக்க முடியுது, இந்த காரணம் அடுத்த வாட்டி வரும்போது என்னால மேற்கொள்ள முடியும். மேற்கொள்ள முடியும்னா திருப்பி அந்த ஆக்சிடென்ட் நடக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப இந்த பிலீஃப் ரேஷனலா இல்ல இரேஷனல்? இன்னொரு விதமா யோசிச்சேன்னா, நான் டிரைவிங் எவ்வளவு நாள் கத்துக்கிட்டேன், மேபி ஃபார் ஒன் மந்த் ஐ வாஸ் ட்ரைனிங், தென் ஒன் மந்த் ஐ ட்ரைட் ஃபார் த லைசன்ஸ், தென் ஒன் மந்த், ஸோ த்ரீ மந்த்ஸ் ஐ வாஸ் யூசிங் திஸ் டூ வீலர். இந்த மூணு மாசம் இந்த டூ வீலர் ஓட்டும் போது எத்தனை வாட்டி எனக்கு ஆக்சிடென்ட் வந்துருச்சு? ஒரு வாட்டி. ஸோ ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் வந்ததுனால நான் நல்ல டிரைவர் இல்லைன்னு ஆகுமா? ஆகாது. ஸோ தீஸ் ஆர் வேஸ் இன் விச் வி கேன் டிஸ்பியூட் ஆர் ஓன் இரேஷனல் பிலீஃப்ஸ். பகுத்தறிவற்ற நம்பிக்கைகள் நம்ம ரிஜிடா பிடிச்சிட்டே இருந்தேன்னா நம்மளால கொக்னிட்டிவ் வெல்பீயிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. அதை மறுக்கணும். முட்டாள்தனமா மறுக்க கூடாத, காரணத்தோட மறுக்கணும், பகுத்தறிவோட மறுக்கணும், எவிடன்ஸை தேடணும். ஸோ அதனாலதான் இப்ப வாட்ஸ்அப்ல எல்லாம் நம்ம சொல்றோம் இல்ல, திடீர்னு ஒரு மெசேஜ் வருது அப்படி இப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்க, உண்மையா, சரியா, கரெக்டா, ரேஷனலா. சேம் வே ஈவன் வி ஹாவ் டு செக் அவர் ஓன் பிலீவ்ஸ். நான் நம்பிட்டு இருக்கிற விஷயங்கள் உண்மையா, அதே அந்த நம்பிக்கை என்ன சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், எதை சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். ஸோ பகுத்தறிவற்ற நம்பிக்கைகளை மறுக்கிறது, நெகிழ்வான சிந்தனையில் ஈடுபடுறது, விவேகமான முடிவுகளை எடுக்கிறது, நன்மை தின்மைகளை தீமைகளை பகுத்து மதிப்பிட்டு பார்க்கறது, ரொம்ப முக்கியமா பகுத்தறிவுடன் சிந்திக்கிறது, இதெல்லாம் நம்மளோட கொக்னிட்டிவ் டைமென்ஷனை ஸ்ட்ராங்கா வைக்கிறதுக்கு நம்மளை ஹெல்ப் பண்ணும். மதிப்பீடு இல்லாமல் கவனிக்கும் திறன் நுண்ணறிவின் மிக உயர்ந்த வடிவமாகும். ஸ்டேட்மெண்ட் பை ஜித்து கிருஷ்ணமூர்த்தி. ஒரு விஷயத்தை ரேஷனலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா அத பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்பெக்டக்கிள்ஸ் யூஸ் பண்ணாம பார்க்கணும். அப்சர்வ் வித்தவுட் இவாலுவேட்டிங். இது நல்லதா கெட்டதா, எனக்கு பிடிச்சதா பிடிக்காததா, இது நாலு பேர் ஒத்துக்குமா ஒத்துக்காதா, இந்த கன்னடா போட்டு நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அதை ஆயிருக்கிற மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. வி கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் இட் ஆஸ் இட் இஸ். டு அண்டர்ஸ்டாண்ட் சம்திங் ஆஸ் இட் இஸ், வி நீட் டு அப்சர்வ் இட் ஆஸ் இட் இஸ். அண்ட் தட் இஸ் த ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் பிகாஸ் வி க்ரோ அப், வி டெவலப் ஆல்வேஸ் லிசனிங் டு திஸ் ரைட் அண்ட் ராங். இது சரி இது தவறு, இது நல்லது இது கெட்டது, இது ஒயிட் இது பிளாக், இது பிடிக்கும் இது பிடிக்காது, இது இன்ட்ரெஸ்டிங் இது டிஸ்இன்ட்ரெஸ்டிங். அந்த பிரிவினையே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு விஷயத்தை என்னால பார்க்கவும் புரிஞ்சுக்கவும் செய்ய முடியும்னா தென் வி வில் பி ஏபிள் டு என்கேஜ் இன் ரேஷனல் திங்கிங் இன் எ பெட்டர் வே. ஸோ திஸ் இஸ் அபவுட் கொக்னிஷன். மூவிங் ஆன் டு எமோஷன். எமோஷனல் ஹெல்த் உள்ளது, இட்ஸ் நாட் பீயிங் ஹாப்பி ஆல் த டைம்.
உணர்ச்சி ஆரோக்கியம் என்பது எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது இல்லை. உணர்ச்சி ஆரோக்கியம் என்பது நமது உணர்ச்சி அனுபவங்களை புரிந்து கொண்ட பதிலளிக்கும் திறன். Our emotional health is our ability to understand and to be responsive to our emotional experience. Do I know what is happening to me emotionally? Once I know it, then the next question is, am I able to respond to it? அதுதான் உணர்ச்சி ஆரோக்கியம். ஸோ இமோஷனலி ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? உணர்வுகள், உணர்வுகளை அடையாளம் கண்டுகொள்ள ரொம்ப முக்கியம். அடையாளம் கண்டுகொள்றதுன்னா என்ன? What do we mean by recognizing an emotion? When I experience an emotion, do I know what I am experiencing? One way of recognizing it is labeling it. I name it. Yeah, this is anger. This is anxiety. This is worry. This is grief. This is jealousy. அதுக்கு முதல்ல அதுக்கு ஒரு பேர் எனக்கு தெரியணும். That is recognizing. அடையாளம் கண்டுகொள்ள முடியணும். சில நேரம் நம்மளுக்கு மல்டிபிள் இமோஷன்ஸ் வரலாம், ஒன்று மட்டும் இல்லை. இப்போ இப்படிப்பட்ட நம்ம இப்போ இருக்கிற இந்த பேண்டமிக் டைம்ல எல்லாம் இமேஜின், திடீர்னு சில நியூஸ் நம்ம காதில் வந்து விழுகும்போது மல்டிபிள் இமோஷன்ஸ் வரலாம். ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு ஃபியர், ஒரு சேட்னஸ் எல்லாம் சேர்ந்து வரலாம். பட் டூ ஐ ரெக்கக்னைஸ் இட்? எனக்குள்ள அந்த இமோஷனல் எக்ஸ்பீரியன்ஸ், அஸ் ஐ டோல்ட் யூ ஆல்ரெடி, இஸ் வெரி சப்ஜெக்டிவ். சம்திங் விச் ஹேப்பன்ஸ் இன்சைட். நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ல அதை வெளிக்காட்டலாம், ஆனாலும் அந்த வெளிக்காட்டுதல்னால அது 100% ஆக்குரேட்டா புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அனுபவப்படுற நான் தான் அது என்னன்னு புரிஞ்சுக்கணும், அடையாளம் கண்டுகொள்ளணும். நம்பர் டூ இஸ் அண்டர்ஸ்டாண்டிங். வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் ரெக்கக்னைசிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்? இன் அண்டர்ஸ்டாண்டிங் ஐ ஆல்சோ கெட் டு நோ வை இட் இஸ் ஹேப்பனிங். இன் ரெக்கக்னைசிங் ஐ நோ வாட் இஸ் ஹேப்பனிங். இன் அண்டர்ஸ்டாண்டிங் ஐ நோ நவ் வாட் ஸ்டிமுலஸ். இப்போ ஒரு நியூஸ் கேட்டு எனக்கு இதெல்லாம் தோணுது, அந்த நியூஸோட எந்த பார்ட் உண்மையிலே எனக்கு இந்த இந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது, இந்த கிரீஃபை கொடுக்குது, இந்த பயத்தை கொடுக்குது? ஏன் அந்த இன்ஃபர்மேஷன் எனக்குள்ளால இந்த பயம் உருவாகுதுன்னா, எதை பயப்படுறேன்? ஒரு பர்சனலா ஷேர் பண்ணணும்னா, இந்த COVID-19 இனிஷியல் டைம்ல தேர் வாஸ் அ லாட் ஆஃப் டிஃபிகல்ட் இமோஷன்ஸ் தட் ஐ ஹேட், அண்ட் ஐ டிட் அ லிட்டில் ரிஃப்ளெக்ஷன். கடைசியா எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, த மோஸ்ட் ஸ்கேரிங் திங் ஃபார் மீ ஆஸ் அ பர்சன் வாஸ் திஸ் ஐசோலேஷன். ஐயோ, நம்ம வீட்டில் ஒரு ஆளுக்கு வந்தா அவங்க ஐசோலேட்டட் ஆயிடுமே, இல்லை எனக்கு வந்தா ஐசோலேட்டட் ஆயிடுமே, இந்த ஐசோலேஷன். ஸோ பின் பாயிண்டிங் ஆன் தட், இட் இஸ் நாட் த டிசீஸ், மேபி இட் இஸ் நாட் டெத், இட் இஸ் நாட் எனி ஆஃப் தோஸ் திங்ஸ், மேபி ஐ ஹேட் மை ஓன் ஆன்சர்ஸ் ஃபார் தட், பட் திஸ் ஐசோலேஷன் அப்பியர்ட் வெரி ஸ்கேரி. ஸோ புரிந்து கொள்றதுன்னா அதுதான். எக்ஸாக்ட்லி குறிப்பிட்ட ஒரு ட்ரிகர் நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்கும் ஒரே விஷயமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லாருமே இந்த பேண்டமிக்கை ஃபேஸ் பண்றோம், இந்த அன்சர்டனிட்டியை ஃபேஸ் பண்றோம். எல்லாருக்கும் சில பயங்கள், பதட்டங்கள் இருக்கலாம். ஆனா அந்த பதட்டம் உருவாக்குற குறிப்பிட்ட காரணம் ஒரே காரணமா இருக்கணும்னு இல்லை, பிகாஸ் திஸ் இஸ் அ காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் தட், டூ ஐ நோ வாட் கிரியேட்ஸ் திஸ் இமோஷன் இன் மீ? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், டூ ஐ நோ வாட் ஐ ஆம் எக்ஸ்பீரியன்சிங்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றதே ஒரு காம்ப்ளெக்ஸ் திங் தான். அதுல மன அளவில் உள்ள அனுபவம் இருக்கு, உடலியல் அளவில் உள்ள சில சேஞ்சஸ் இருக்கு. என்னோட வயரெல்லாம் கலங்குது, நெஞ்செல்லாம் ஹெவி ஆகுது, எனக்கு மூச்சு வாங்குது, என்னோட த்ரோட் ட்ரை ஆகுது. ஆல் தீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டிபெண்டிங் ஆன் த இன்டென்சிட்டி ஆஃப் த இமோஷன், இன்டென்ஸ் இமோஷன்ஸா இருக்கும். ஸோ தட் இஸ் ரெக்கக்னைசிங். ஐ நோ வாட் இஸ் ஹேப்பனிங் இன்சைட் மீ. தென் அண்டர்ஸ்டாண்டிங் வை, தென் ஓனிங். I need to own this experience is mine. நிறைய நேரம் நம்ம எல்லாருமே, நான் ஒரு டீச்சர் ஆஃப் சைக்காலஜி, இதெல்லாம் சொல்லி கொடுத்தாலும் கூட சுய அனுபவம்னு வரும்போது எப்பவுமே அது நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இமோஷனல் உணர்வு சம்பந்தப்பட்ட அனுபவம் உருவாகும் போது அந்த அனுபவம் எனக்கு விருப்பமான ஒரு அனுபவம் இல்லைன்னா உடனடி என்ன சொல்லுவோம்? பாரு, அந்த சூழ்நிலையினால எனக்கு இப்படி ஆயிடுச்சு. ஸோ பொறுப்பு யாருக்கு? அந்த சூழ்நிலைக்கு.
as a student, I am getting angry. Why am I getting angry? Because the teacher misunderstood me. So whose problem it is? The teacher's problem or my problem? So owning an emotion is taking responsibility. அதனால அது பொறுப்பு ஏற்கிறது. யாரோட பொறுப்பு இது? இது யாரோட அனுபவம்? என்னோட அனுபவம். எனக்குள்ளால உருவான அனுபவம் என்னோட அனுபவம்னு நான் ஏத்துக்கிட்டாதான் என்னால அது மாத்துறதுக்குள்ள முயற்சிகளை எடுக்க முடியும். இல்லாட்டி நான் வெளி சுத்து வட்டத்தை மாத்திட்டே இருப்பேன். I will continue to try changing the environment to change my emotional experience. For example, if I stay in a family where I have a critical parent and the parent's criticism always makes me angry, I will come to the conclusion, if he or she, imagine my father is critical. If my father stops criticizing me, I will stop getting angry. So the responsibility for my anger depends on my father. அந்த கண்ணோட்டம் emotional health க்கு help பண்ணாது. It will not help in having emotional health. We need to take responsibility for our emotional experiences. Not only our experiences, also our expressions. First of all, we should express. வெளிப்படுத்தும். உணர்வு பூர்வமான அனுபவங்களை வெளிப்படுத்த இன் ஈஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் லைக் அவர்ஸ் நம்ம மாதிரி உள்ள பண்பாடுல வெளிப்படுத்துறதுக்குள்ள பெர்மிஷன் கொஞ்சம் கம்மி. ஏன்னா நம்ம வளர்ந்து வரும்போது சில குறிப்பிட்ட உணர்வுகள் கூடவே கூடாது, அது தப்பு அப்படின்னு கேட்டுதான் நம்ம வளரும். கோவப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, ஆம்பளை பசங்க பயப்படக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க கோவப்படக்கூடாது. ஸோ இந்த கூடாதுன்னு சொல்லும் போது தேர் இஸ் அ டினாயல், தட் இமோஷனல் எக்ஸ்பிரஷன் இஸ் டினைடு. ஸோ வென் எக்ஸ்பிரஷன் இஸ் டினைடு, அதுதான் அவங்க மீன் பண்றாங்க. ஆனா இன்டைரக்டா நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம்? எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் டினைடு. வெளிக்காட்டுதலுக்கு தான் நோ சொல்றாங்க, ஆனா அந்த நோவை வந்து நம்ம அனுபவத்துக்கும் சேர்த்து நோ ஆக்கும் போது அந்த அனுபவத்தை நம்ம டினை பண்றோம். அப்ப எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஸோ வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப சரியான ஒரு வழிமுறை வந்து வார்த்தையால வெளிப்படுத்துறது, செயல்னால. கோபம் உணரும் போது கை தூக்கி அடிக்கிறதை விட நான் கோபமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது பெட்டர். அந்த சொல்லும் போதே அது ஒரு வெளிக்காட்டுதல் தான். கடைசியாக திருப்பி விடுங்கள். சேனலைஸ் யுவர் எமோஷன். எமோஷன்ஸ் ஆர் எக்ஸ்ட்ரீம்லி எனர்ஜைசிங் எக்ஸ்பீரியன்ஸ். அது ரொம்ப ஆக்கத்தை கொடுக்கிற ஒரு அனுபவம். ஆனா அப்படியே வெளிக்காட்டுதல் பிரச்சனையா இருக்கும் போது அக்செப்ட் பண்ற முறையில அதை திருப்பி விடுங்கள். சேனலைஸ் யுவர் எமோஷனல் எனர்ஜி இன் கன்ஸ்ட்ரக்டிவ் வேஸ், இன் ப்ரொடக்டிவ் வேஸ். தட் வில் ஹெல்ப் அஸ் டு ஸ்டே இமோஷனலி ஹெல்த். அடுத்ததாக விருப்பங்கள். எக்ஸசைஸ் யோர் வில். நான் ஏற்கனவே சொன்னேன், தெரியுது செய்ய முடியல, செய்யணும்னு ஆசைப்படுறேன் ஆனா ஸ்டார்ட் பண்ண முடியல. இது வந்து இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய ஒரு ப்ராப்ளம். ஸோ உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுங்கள், உங்கள் இச்சைகளை செயல்பாட்டுக்கு கொண்டு வாங்க. ஸோ அதுக்கு முதல்ல நம்ம இலக்குகளை அடையாளம் காணணும். என்ன அடையணும்னு நினைக்கிறோம்? நீங்க இப்ப நினைக்கலாம், இப்ப இருக்கிற சூழ்நிலையில எந்த இலக்கை யோசிச்சு என்ன பிரயோஜனம்? பட் வி வில் நெவர் நோ. எனக்கு இருக்கிற திறமை ஏன்னா நான் ஒரு கோலை ஐடென்டிஃபை பண்ணும் போது அது ரியலிஸ்டிக்கா இருக்கு. என்னோட திறமைக்கு ஏத்த மாதிரி என்னோட சூழ்நிலை அறிவோட இப்ப இருக்கிறதுக்கும் மேலாக என்னால என்ன அடைய முடியும்? அந்த கோலை ஐடென்டிஃபை பண்ணும்போது ப்ரையாரிட்டைசிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சில விஷயங்கள் விட்டு விட வேண்டியதா வரும், சிலது முக்கியம். எது முக்கியம், எது முக்கியம் இல்லை.
சோ முன்னுரிமையில வைக்க வேண்டிய விஷயங்கள் எது அது கண்டிப்பா அமைக்கணும் It doesn't matter whether you write it in a paper and paste it on your wall and things like that. At least in your mind, in your subconscious, conscious illa adu vechitte irundhena automatically adu subconscious ku poidu. Subconscious il irundha adu nammala control pannum. When you keep it in your consciousness, I'll always say it's always better to keep things in your mind than in the paper. When you keep it in the mind, it remains. When you write it in a paper, it will not remain in the person of you. தைரியமா முடிவு எடுக்கணும் முடிவுகளை எடுக்கணும் முடிவு எடுக்காம undeciding. That's a problem with the will. என்னால முடிவெடுக்க முடியல முடிவெடுக்கிறதுக்காக இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டே இருக்கு கேதரிங் மோர் அண்ட் மோர் nowadays with the internet and all, இன்ஃபர்மேஷனுக்கு பஞ்சமே இல்லை தேடிட்டு இருந்தா கிடைச்சிட்டே இருக்கு But sometimes there can be an information overload and we are unable to decide. So we have to decide to decide and commit to action. So idu da enoda mudivu. Appo what is the first step I am going to do? Andha mudivu adeyaradhukana endha seyalla innaikku na eedupada poren. Endha seyalla ippo na eedupada poren. Committing to action is starting the chain of action. Committing to action is not completely. Unless you start, you cannot complete. So once I have committed to action, innaikku edho senjo naalaikku ayyo naalaikku again I forgot. No. Nilai tanmayudan irungal. Consistently I need to act. I identified a goal, I prioritized, I decided, committed and I consistently acted. இப்படி கன்சிஸ்டன்ட்லி ஆக்ட் பண்ணும்போது வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் நான் எதிர்பார்க்காத சில தடைகள் சில விபத்துகள் சில ஆப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்ப நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு விஷயம்தான் ரெசிலியன்ஸ் ஸோ நான் ஒரு முடிவெடுத்து ஆக்ஷனுக்கு என்னைய கமிட் பண்ணி பண்ணிட்டே இருந்தேன் கன்சிஸ்டண்டா பர்சிவியரிங்கா ஆனா இடையில இந்த பிரச்சனை வந்துருச்சு அவ்வளவுதான் நான் ஃபுல்லையும் விட்டுட்டேன் Resilience is defined as bouncing back ball rubber ball மாதிரி பிரச்சனை வந்துருச்சு கொஞ்சம் அந்த course of action கொஞ்சம் affect ஆயிடுச்சு but still I came back to it and I continued வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் அடைஞ்ச சமுதாயத்துக்கு பிரயோஜனமா இருந்தவங்க எல்லாம் ரெசிலியண்டா இருந்தவங்க people who are resilient have achieved great things. So these are the ways in which we can keep our mind healthy. This is a quote regarding will that I wanted. உங்கள் திட்டங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டாம் உங்கள் முடிவுகளை காட்டுங்கள் Don't tell people your plans. Show them your results. சில நேரம் நம்ம திட்டங்களை ஷேர் பண்ணும்போது என்னமோ திட்டம் அடைஞ்ச மாதிரி நம்மளுக்கு தோணும் So let us not share our plans. Let us finally show what we have achieved. கடைசியாக the spiritual dimension. ஆத்மீகமான பரிமாணம். இது கடிப்படையா இருக்கிற சில விஷயங்கள் தான் இங்க எழுதியிருக்கு. Faith in a creator. படைப்பாளர்னு ஒரு ஆள் இருக்கிறதா நம்புறது. சில வழிகாட்டும் நம்பிக்கைகள் குறிப்பிட்ட சில சூழ்நிலைகள்ல நம்மளோட அறிவோ நம்மளோட எந்த விஷயமும் நம்மளை ஹெல்ப் பண்ணாம இருக்கும்போது வழிகாட்டுறதுக்கு சில நம்பிக்கைகள் நம்மளுக்கு தேவைப்படும் அந்த நம்பிக்கைகளுக்கு நம்ம நம்மளையே அர்ப்பணிக்க வேண்டியதா இருக்கு நான் சொன்னேன் அபவுட் கேன்சர் சர்வைவர்ஸ் சம் வெரி வெரி சிக்னிஃபிகண்ட் ரிசர்ச் ஷோஸ் தட் ஃபெய்த் இன் காட் Faith in a larger reality. அதை மீறி வெளியே வர்றதுக்கு அவங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணதா சொல்லியிருக்கு சில கோர் பிரின்சிபிள்ஸ் இன் லைஃப் அது நம்மளுக்கு இருக்குதா All this shows our spiritual dimension.
ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனுக்குள்ள முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா தட் இஸ் த மோஸ்ட் இன்டான்ஜிபிள். இப்ப நான் நம்ம முதல்ல பிசிக்கல் பார்க்கும்போது பார்த்தோம், அது ரொம்ப பெர்செப்டபிள், டான்ஜிபிள், பார்க்க முடியுது, உணர முடியுது. மென்டல் வரும்போது ஒரு அளவுக்கு உணர முடியுது, என்னோட தாட்ஸ், என்னோட ஃபீலிங்ஸ், யோசனைகள், சிந்தனைகள், உணர்வுகள். ஸ்பிரிச்சுவல் வரும்போது அது உணர்றது ரொம்ப கஷ்டம். அது உணர முடியுதா, அதுதான் முதல் கேள்வி. ஆண்டன் ஆண்டன்ஸ்கின் சொன்ன ஒரு பர்சன் அவரோட ரிசர்ச்ல ஐடென்டிஃபை பண்ண ஒரு ஏரியா தான் இந்த சென்ஸ் ஆஃப் கோஹரன்ஸ். நான் கொடுத்திருக்கிற தமிழ் மீனிங் சரியான்னு எனக்கு தெரியல. சென்ஸ் ஆஃப் கோஹரன்ஸ் இஸ் ஒரு ஒத்திசைவின் உணர்வு, ஒரு மீனிங்ஃபுல்னஸ் இன் லைஃப். He talks about three things. You find life purposeful, meaningful, and manageable. வாழ்க்கை வந்து பர்பஸ்ஃபுல்லா இருக்கு, வாழ்க்கை வந்து மீனிங்ஃபுல்லா இருக்கு, வாழ்க்கை வந்து மேனேஜபிளா இருக்கு. இது மூணும் இல்லைன்னா இப்படி இருக்கும், பர்பஸ்லெஸ், மீனிங்லெஸ் அண்ட் பவர்லெஸ். பவர்லெஸ் மீன்ஸ் மேனேஜ் பண்ண முடியல. நம் வாழ்க்கைக்கு எந்த நோக்கமும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல. வாழ்க்கைக்கு ஏதோ அர்த்தம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாடுறோம், எங்க போறோம், நோ மீனிங். அண்ட் ஐ ஆம் பவர்லெஸ். த சிச்சுவேஷன் இஸ் சோ பவர்ஃபுல், என் சூழ்நிலைகள் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு, நான் வந்து பவர்லெஸ்ஸா இருக்கேன், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. சூழ்நிலை வந்து சுனாமி மாதிரி, பெரிய புயல் மாதிரி என்னை ஆட்டி படைக்குது. ஸோ தீஸ் த்ரீ ஆர் இண்டிகேட்டர்ஸ் ஆஃப் அண்ட் ஆப்சன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் வெல்பீங், பர்பஸ்லெஸ்னஸ், மீனிங்லெஸ்னஸ் அண்ட் பவர்லெஸ்னஸ் ரிகார்டிங் ஒன்ஸ் ஓன்ஸ் லைஃப். நோக்கமற்ற, அர்த்தமற்ற, சக்தியற்ற ஒரு தன்மை. So this particular picture that I've given you is a caption from a very famous Christian song, It Is Well With My Soul. Actually adha and the part eludhana ala periya vaalkaiyil oru periya tragedy ah sandichu avangaloda family pura avar edho oru edathila business pannit irundanga family vanda ship la avar irukra edathukku poittu irukkumbodhu பெரிய ஒரு புயல் வந்து அந்த கப்பல் ஒரு ஆக்சிடென்டல் ஆகி ஹி லூசஸ் ஹிஸ் சில்ட்ரன் அண்ட் வைஃப். பட் ஹி ஹேட் அ ஹோல்ட் ஆன் காட் ஆஃப்டர் ரிசீவிங் திஸ் நியூஸ் ஆஃப்டர் அ ஃபியூ மந்த்ஸ். திஸ் இஸ் அ ஹிம் ஹி ஹஸ் ரிட்டன் அண்ட் த ஹிம் இஸ் லைக் திஸ், இட் இஸ் வெல் வித் மை சோல், தேர் இஸ் பீஸ் இன் மை சோல். பீஸ் அப்படின்னு சொல்றது இஸ் நாட் அ மென்டல் எக்ஸ்பீரியன்ஸ், இட்ஸ் அ ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து சூழ்நிலைகளையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பாக்குற ரியாலிட்டியையும் மீறி உள்ளது. Man is in reality a spiritual being and only when he lives in the spirit is he truly happy. உண்மையில் மனிதன் ஒரு ஆன்மீக ஜீவன், அவர் ஆவியில் வாழும்போதுதான் அவர் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறார் அப்படின்னு ஒருவர் சொல்லியிருக்கார். I wanted to share another quote also with you. Man as a spiritual being cannot maintain strength, uprightness and peace except if he periodically withdraw himself from the outer world and reach inwardly towards imperishable realities. இந்த அழிந்து போகக்கூடிய வெளி உலகம், நம்ம பார்க்கிற இந்த வெளி உலகம் அழிந்து போகக்கூடியது, இது கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க போறதில்லை. அந்த விஷயங்கள் இருந்து இடையில இடையில அவ்வப்போது கொஞ்சம் விலகி நிலையான சில விஷயங்களை அதை அடையாவிட்டால் மனிதன் ஒரு ஆன்மீக மனிதனாக வலிமையாகவும் நேர்மையாகவும் அமைதியாகவும் வாழ்க்கையில் நிலை நிற்க முடியாது. ஐ கேனாட் மெயின்டெயின் மை செல்ஃப் ஆஸ் அ பீஸ்ஃபுல், ஸ்ட்ராங், அப்ரைட் பீயிங் இஃப் ஐ டோன்ட் டூ தட். ஸோ பியாண்ட் ஆல் திஸ் ஐ நீட். ஸோ வெல்பீயிங்கோட equation இப்படி கொடுக்க நான் விரும்புறேன். This is a theory given by a person. Ultimately, we need a spiritual foundation. ஆன்மீகமான ஒரு அடித்தளம். அதிலிருந்து உருவாகிற right beliefs, தவறான நம்பிக்கைகள், cognitionல சொன்னோம்,
இரேஷனல் தாட் பேட்டர்ன்ஸ், அந்த தவறான நம்பிக்கைகள்ல ஒரு மாற்றம், லாஜிக்கலான ரேஷனலான உண்மையான சில நம்பிக்கைகள், வாழ்க்கையே யதார்த்தமான சில குறிக்கோள்களுக்கு கமிட் பண்ணணும். இது மூணும் நடக்கும்போது உண்மையிலேயே ஆரோக்கியமான உணர்ச்சிகளை நம்மளால அனுபவிக்க முடியும், உடலையும் ஹெல்த்தியா வச்சுக்க முடியும். இந்த பேட்டர்ன், சோ த ஸ்பிரிச்சுவல் ஆஸ் த இன்னமோஸ்ட் ஃபவுண்டேஷனல், வென் வி செட் இட் ரைட், அவர் தாட் பேட்டர்ன்ஸ் கேன் பி செட் ரைட், அவர் வில், அவர் எய்ம், கோல்ஸ் இன் லைஃப் கேன் பி இன் த ரைட் டைரக்ஷன், எமோஷனலி வி கேன் ஃபீல் ஹெல்த்தி, அண்ட் வி வில் ஹாவ் த எனர்ஜி டு டேக் கேர் ஆஃப் அவர் பாடி. So this is the sequence of well-being. I would like to end it. Maybe this is a prayer that all of us have heard, especially at a pandemic time like this. It's a serenity prayer. கடவுளே, என்னால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கான அமைதியையும், என்னால் முடிந்ததை மாற்றுவதற்கான தைரியத்தையும், இது ரெண்டுக்கு இடையில் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளும் ஞானத்தையும் கொடுங்கள். The serenity to accept the things I cannot change, the courage to change things which I can change, and the wisdom to know the difference. So this is what I wanted to share with you. Maybe now we can open it for some discussion. Yes, ma'am. Well, thank you so much, ma'am, for such a beautiful and intense presentation. It is very beautifully paced and beautifully elaborated. I think it is very much in the same pace with which the students will comprehend it. Thank you so much for making it so, so poetic and so spiritually enriching. I would like to now invite any comments or questions from the students. People who want to ask the questions can unmute and then make the observation. குட் நூன் மேம். எஸ் எஸ் மேம். ஷல் ஐ ஆஸ்க் இன் தமிழ்? எஸ் நோ ப்ராப்ளம், ப்ளீஸ் ப்ளீஸ் கேளுங்க கேளுங்க. அதாவது மேம், இந்த மன வலிமை குறைவான ஒருவர் அவர் மன வலிமையை எந்த வயதிலும் வலுப்படுத்தி கொள்ளலாமா, அல்லது அவரை சிறு வயதிலிருந்தே பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டுமா? மன வலிமை நீங்க சொல்றது மென்டல் ஸ்ட்ரெங்த். எஸ் மேம். சைக்காலஜியில ரெண்டு விதமான பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கு, விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஒரு விளக்கம் என்னன்னா, சிறு வயதுல ஏற்படுற சில காயங்கள் வாழ்க்கை பூரா அந்த காயங்களோட சில வலிகள், சில ஸ்கார் அப்படின்னு சொல்லுவோம், அது நம்மளுக்கு இருந்துட்டே இருக்கும். அதனால நம்ம எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அந்த காயங்கள் இருக்கிற வரைக்கும் அதை மீறி வர முடியாது அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. ஓகே மேம். ஆனா அதுல நான் புரிஞ்சுக்கொள்ற உண்மை என்னன்னா, அந்த காயங்களே உள்ள வச்சுட்டு, இப்ப நீங்க சொல்ற சிறு வயதுல மன வலிமை உருவாகிறதுக்குள்ள சில சூழ்நிலைகள் இல்லாம போகலாம், இல்லாட்டி சிறு வயதுல மன வலிமைக்கு பிரச்சனை கொடுக்கற சில சூழ்நிலைகள் உருவாயிருக்கலாம். Am I making clear? Purida Thambi? Yes, yes ma'am. Yes ma'am. So absence of a good thing is one, presence of a bad thing is another. Okay ma'am. So sila nadakka koodada sila vishayangal, traumatic ana manasukku romba valiye kudukkira sila anubavangal mooliyama and the person kadandu vandada irundadna, adu sila kaayangalai yerpaduthi irukku. Andha kaayangal kandippa andha மனிதனோட அடல்ட் லைஃப பாதிக்கும். அதுக்குதான் வி ஹாவ் சம்திங் கால் கவுன்சிலிங், சைக்கோதெராபி, இல்ல ஈவன் பர்சனலா கூட. எல்லா வாட்டியும் கவுன்சிலர்கிட்ட போகணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த பர்சனாவே சில முயற்சிகளை எடுத்து அந்த காயங்கள்ல இருந்து ஒரு அளவுக்கு வெளியே வர முடிஞ்ச, அதுக்கு சில நேரம் பர்சனல் மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணலாம், சில எக்ஸசைசஸ் ஹெல்ப் பண்ணலாம், ஈவன் சம்திங் லைக் கோயிங் ஃபார் அ வாக் ஆர் கார்டனிங் ஆர் நோ all such things. So அத நான் உணரணும். நிறைய நேரம் நம்ம என்ன செய்யறோமா,
அந்த சின்ன வயசுல ஏற்பட்ட காயங்களை டினை பண்றோம். அப்படி ஒன்னு எனக்கு நடக்கவே இல்லைன்னு உள்ள மாதிரி நான் வாழ்ந்துட்டே இருந்தேனா அது எப்ப விஸ்வரூபம் எடுத்து என்ன தாக்குதல் பண்ணும்னு என்னால சொல்ல முடியாது. So if we make efforts to handle it and settle it, கண்டிப்பா அவங்க ஆசைப்படுற அளவுக்குள்ள மன வலிமையை உருவாக்க முடியும். ஆனா இது ரெண்டும் சேர்ந்து போகாது. It has to be set right. Okay, ma'am. Thank you, ma'am. Thank you so much. Thank you, Sashikant, for asking such a good question. Anyone else, please come forward. Unmute your mic and ask, please. யாரு? எஸ் எஸ் ப்ளீஸ். யார்? கோவிந்தரன். கோவிந்தரன் ப்ளீஸ். எஸ் ப்ளீஸ். எஸ் யா யா எஸ் சார். ஆடிங் a few points. எஸ் மேம், ஆக்சுவலி she was actually presenting about this thing, like to the question to the student. Yes. Yeah. Adding the points like the unconscious things, like that's what actually, like, you know, it is even without the willingness of the individual, it came out, and that actually you know, dominates the person's present state of mind, and that actually presents. Am I right, ma'am? Unconscious dominates the person's present consciousness. Yeah, am I right, ma'am? Yeah, can be. Okay, so that's why that person is unable to deliver what actually he intended to. Exactly. Yeah. What he intended to deliver and what he tried to develop. I'm trying repeatedly to develop this strength. It's not happening. I'm trying so strong to deliver it. It's not happening. Then I have to sit back. Yes. I have to really retreat back and find where is the problem. Yes. Many a times we don't do that. Yeah. Yes. Thank you so much, ma'am. And I have actually a few observations and a question also. Yes. Okay. Before that, actually, I profusely thank Professor Muran sir and colleagues for having this, given this opportunity to be part of this webinar. In fact, it's like, it's never looked like a kind of online thing. See, really, I felt like it's an offline kind of seminar. It was like a live wire, and I enjoyed it throughout the session. And a few observations, like the students actually, like the presentation that you made really actually clarified the even the current situation, providing the psychological, actually, like, you know, really, I imbibed a lot of information. Thank you. And one thing, even the students, even they were really panic and insecure about how to handle all these things. And I hope that it's really a meaningful and useful session to the students. And thank you. I have a question, ma'am. This is about again, it's maybe actually like substantiating the thoughts of students. It's like something related to the social aspects of this well-being. And I think at this actually crisis timing, the students actually who are, I mean, they are fed up with a lot of things, particularly like the social aspects, like. Some students are like, you know, fed up with the domestic itself, I mean, the house itself. And then some students actually, they are active in social things, for example, like going out of the house and doing service to the poor people, providing some provisions, something like that. So okay, you can find such kind of categories of students and who are actually active in such kind of services, and there are people who are actually fed up with these you know, the pandemic updates, and thereby they are completely fed up with the house itself. And there are students, they are coming out and helping the poor and doing some service also. So what do you want to suggest to the students who are actually going actually out and doing service to the people? At the same time, what you are suggesting to the students who are actually like residing at home and actually helping with the family members or the neighbors? Oh, thank you. Okay. I get your question. Yes, ma'am. See, it is each one's decision as to what is most comfortable for them.
நம்ம காமனா வந்த எல்லாரும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஒன் திங், தீஸ் கோவிட் 19 ரிலேட்டட் அப்டேட்ஸ், இன்க்ரீஸ் இன் நம்பர், அதெல்லாம் நம்ம ரொம்ப பார்த்துட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈவன் ரீசென்ட்லி ஐ ரெட், நோ டோன்ட் பி லுக்கிங் அட் த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டூ மச், பிகாஸ் நன் ஆஃப் அஸ் ஆர் இன் த ஹெல்த் கேர் செட்டப் ஆர் ஐ எம் நாட் ரன்னிங் எ ஹாஸ்பிட்டல். அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த டேட்டா ரொம்ப முக்கியம். இந்த லொக்காலிட்டியில் இப்போ எத்தனை கேஸ் இருக்கு, ஹவு மெனி பெட்ஸ் ஐ ஹவ். பட் பீப்புள் லைக் யூ அண்ட் மீ, இஸ் தட் இன்ஃபர்மேஷன் அப்சல்யூட்லி ரெலவென்ட் ஃபார் மீ? ஐ நீட் டு நோ சம்திங். மேபி ஒன்ஸ் இன் அ டே ஐ கேன் செக் how much cases are in Tamil Nadu or Madurai or Dindigal, fine. But beyond that, then it is becoming an obsession. Obsessed na nan thirupi thirupi adhe thedit irukke na, then I should check. That is an irrational behavior. So rationally, what I need to know, based on my social situation, my commitment to myself, my family and the society, I need to know, number one. Number two, giving a helping hand to the other, actually that comes very powerfully in the spiritual dimension. In the spiritual dimension, we say, no, we are interconnected. The universe is interconnected. Yeah. These are acts of, it's not just, I don't look at it as a social service. I look at it as a sacred work. See, when I go out and do that, I am really identifying with the pain of the other. அது செய்யணும் எனக்கு அவசியம் இல்லை. சோ நான் செய்யும் போது நான் உன்னோட வழியில நான் என்னையும் உள்படுத்துறேன். அது ஒரு சீக்ரெட் ஒர்க் தான். அந்த ஒரு காலிங் இருக்கிறவங்க அது செய்யறது நல்லது. ஆனா அது செய்யணும்னு எனக்கு தோணலைன்னா என்னை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேபி ஐ மே பி டூயிங் சம்திங் எல்ஸ். ஐ வாஸ் ரீடிங் எ புக் வேர் தே டாக் அபவுட் திஸ் சீக்ரெட் ஸ்பேசஸ் ஃபார் ஈச் ஒன் ஆஃப் அஸ். ஃபார் சம் ஆஃப் அஸ் மேபி கார்டனிங் கேன் பி அ சீக்ரெட் ஸ்பேஸ். Maybe for some of us, my kitchen can be a sacred space. There I get my peace. So if these youngsters, if a veetil irunda veetil ulla theivagalai sandikkirom, amma ku samayalukku help pandrom, nalla kalandu pesrom, adu avangalukku amediyeyum oru meaningful arthathaiyum kudukkiradha irundha avanga adhe seiyatum, no problem. Ana artham ulla edhaiyum seiyama 24 மணி நேரமும் இந்த சோசியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸையும் அப்படி இருக்கிறதா இருந்தா உண்மையில நம்மளா கொஞ்சம் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி எங்க மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஏதோ ஒண்ணுல மீனிங்ஃபுல்லா ஈடுபடணும். ஏதோ ஒரு விஷயத்துல மீனிங்ஃபுல்லா ஈடுபடணும். Okay. Yes, thank you, ma'am. Yes, Dr. Kupendra. It is a very good question, Dr. Kupendra, and very relevant. The last part, in fact, you helped ma'am to add that point. Yeah, how people can handle themselves. Yes. Anyone else? Yes. Do we have any more? Anyone else wanting to clarify, ask questions, make observations? Hello, ma'am. Yes, please. Yes. Ma'am, shall I speak in Tamil? Yes, please. What are you, who, please. Introduce yourself. Yes. So, my name is Jeevana Priya. Ah, சொல்லுங்க ஜீவனப்ரியா. Okay. Yes, சொல்லுங்க சொல்லுங்க. மேம், இப்ப வந்து ஃபேமிலி இல்ல ஏதோ எனி சரௌண்டிங்ஸ்ல வந்து நம்ம வந்து அவங்க செஞ்ச தப்ப வந்து ஒரு சொல்லும் போது அவங்க நம்மள அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அது எதுக்கு மேம்? இப்ப நம்ம ஜாலியா பேசும்போது அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதே இது நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லும் போது மட்டும் விலகிடுறாங்க, ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. சோ அதை வந்து என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சோ அதை எப்படி மேம் நாங்க கடந்து போறது? ஓகே ஓகே. இப்போ தப்புன்னு நம்ம சுத்தி காட்டும் போது நம்ம நம்ம ஒவ்வொரு பிஹேவியர்ல ஈடுபடும் போதும் அதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கும் இல்ல? அடுத்தவங்களோட தப்ப நம்ம சுத்தி காட்டும் போது அதோட நோக்கம் என்ன? அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றது நம்மளோட நோக்கமா? அவங்களை குத்தம் சாத்துறதா? அவங்களை கண்டம் பண்றதா? சரியில்லைன்னு பட்டம் கொடுக்கறதா? இல்ல இல்ல மேம், அவங்க நம்ம கிட்ட சொல்லுங்க மேம், சொல்லுங்க. இல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல மேம், இப்ப நான் வந்து அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணவோ இல்ல அவங்களை வந்து குத்தம் சொல்லவோ அதுக்கு சொல்லாம
மத்தவங்க கிட்ட அந்த மாதிரி நடந்துக்க வேணாம். சோ நான் ஹர்ட் ஆன மாதிரி யாரும் ஹர்ட் ஆக கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த தப்ப வந்து சொல்ல பொறுப்போ. பட் அவங்க வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம அதை அக்செப்ட் பண்ணிக்காம வந்து இல்ல நீ வந்து பணி சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லும் போது சோ அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது மேம். ஆமா, அப்ப நம்ம சில நேரங்கள்ல நம்ம நோக்கங்கள் எந்த அளவுக்கு சரியானதா இருந்தாலும் அந்த நோக்கத்தை அடுத்தவங்க அதே மாதிரி புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சோ என்னோட நோக்கம் சரியான நோக்கம் தான். நான் வந்து குத்தம் சாத்துறதுக்கோ உன்ன நல்லவள் இல்லைன்னு சொல்றதுக்கோ சொல்ல வரல, இப்படி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ல வர. ஆனா அத பர்சன் வந்து என்னோட நோக்கத்தை புரிஞ்சுக்கல. நிறைய நேரம் நம்ம நோக்கங்களை விட்டுட்டு நான் வெளிப்படையா சொன்ன வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டோமா அது இல்ல பிரச்சனை. என்னோட நோக்கம் என்னன்னு புரியுதா, நான் என்ன சொல்ல வரேன், எதுக்காக நான் இது சொல்றேன்னு உனக்கு விளங்குதா, உங்களோட அந்த தொடர்பு கொஞ்சம் நெருக்கமா இருந்ததா இருந்துச்சுன்னா என்னோட நோக்கம் விளங்குதான்னு நம்ம ஃப்ரீயா கேட்க முடியும். எல்லார்ட்டையும் அது கேட்க முடியாது. அப்படி கேட்க முடியாத ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா நீங்க அந்த மாதிரி கேட்டு பாருங்க. அவங்களால உங்க நோக்கத்தை புரிஞ்சிக்கவே முடியலன்னா அந்த முயற்சி நீங்க எடுக்கணுமான்னு நீங்களே யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்மளால எல்லாரையும் சரிப்படுத்த முடியாது. நம்ம பிள்ளைங்களா இருக்கலாம், நம்ம வீட்டில் உள்ளவங்களா இருக்கலாம், நான் ஒரு டீச்சரா இருந்த ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம். ஐ கான்ட் கரெக்ட் எவ்ரி ஒன், ஐ கேன் ட்ரை, நான் முயற்சி எடுக்கலாம். ஆனா முயற்சி எடுத்துட்டு அவங்க அது கேட்கலன்னா அது அவங்க விருப்பம் தானே. நீங்க வந்து உங்க முயற்சியை உங்க மனசாட்சிக்கு ஐயோ அவங்க இந்த இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்காதே, அது மாத்தனா நல்லா இருக்குமேன்னு உள்ள நல்ல எண்ணத்தோட செஞ்சீங்க. அந்த செய்யற வரைக்கும் தான் உங்க பொறுப்பு, அது எடுக்கிறது அவங்க பொறுப்பு. அவங்க எடுக்கலன்னா அந்த எடுக்காத அவங்கள அப்படியே உங்களால ஏத்துக்க முடியுதா? யூ ஷுட் ஆஸ்க் தட் க்வெஸ்சன், ஆம் ஐ ஏபிள் டு அக்செப்ட் ஹர் ஹூ இஸ் ரிஜெக்டிங் மை கரெக்ஷன். புரியுதா நான் சொல்றத? இன்னொரு கேள்விக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். யாராவது எஸ் எனிபடி இன்ட்ரெஸ்டட் ஆர் வில் மூவ் டு த ஓகே. சோ ஐ அஸ்யூம் ஐ திங்க் யூ ஆர் டன் வித் யுவர் க்வெஸ்சன்ஸ். Okay, assuming that, shall we move to the next round? Okay, I'm going to the next round in our next item in our agenda, program schedule, that is offering vote of thanks. Thank you so much, ma'am. And I will now formally ask our third year student, Ms. Kanmani, to offer vote of thanks. And I'm going to join with her in thanking you profusely for such a beautiful, wonderful presentation. I think the students would take a lot of it out of this presentation. There is so much takeaways in this presentation that will definitely help them. And the idea is not just to treat the students as people who need this, definitely they may, but also to probably carry this message to those who also may need it more than them, to their own family members, to their own friends. Yeah. So we would like to treat all of the students as trainers of the trainers, TOTs, so that the news that ma'am, the message that ma'am has spread to you also get spread wider and far. Thank you. Now I invite Ms. Kanmani to offer a vote of thanks. Good afternoon, everyone. I hope all of us have been enjoyed this wonderful speech given by our guest speaker, Dr. Cynthia Mary Matthew. And a warm welcome, ma'am. Thank you for your fantabulous speech. I just really, really enjoyed this, and I got many, many knowledge from your speech. And I heartfully thank you, ma'am, for delivering such kind of speech to us. I hope everybody had enjoyed the speech, and I thank Ms. Rupa Hari, ma'am, faculty member of
Center for Study Sociology, GRI, for welcoming the speaker. And I thank our HOD, Dr. Kumaran sir, for making this speech a grand success. And thank you for your efforts, sir. Very, very thanks for making this and giving to us a wonderful speech. And finally, I thank our students and my juniors, first year students, second year students, and my classmates too, for participating in this lecture, and also other guests who are all participated in this. And I hope we all have gained a lot of experience and knowledge from Sindhya ma'am's speech. Thank you for everyone. Thank you. Thank you, Kanmani. We would like to also thank you, Dr. Managa, for having given that beautiful introduction, coordinating the program along with me. Thank you, Dr. Managa. And thank you so much for making it a great success. I can see a lot of students having joined. At one point in time, we had almost 70 students, which is a wonderful number. Our strength itself is only 78 or 79 as a whole. And it's wonderful that all of you really came, my dear students. I'm looking forward to having more such programs in future. Thank you so much for joining, and thank you so much, ma'am. With that, we'll formally end the meeting. Thank you so much. Thank you all of you. Thank you so much. Thank you, sir. Thank you, Dr. Mukandi. We'll get back in a different mode. We'll talk about it. Thank you so much for joining and making it a great success. And all of you really played a coordinating role. Thank you so much. Thank you so much. Thank you. Bye. Yes. Bye.